கோர்ஸ் வந்து ஆக்சுவலாக 2 ஆண்டுகள் கோர்ஸு. இதில் சிஎன்சி மில்லிங், சிஎன்சி டர்னிங் அப்படிங்கக்கூடிய 2 மிஷின் இயந்திரங்கள் இருக்குது. இந்த சிஎன்சி டெக்னாலஜி தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நான் பொதுவாக இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு ப்ரிசிஷன் காம்பனன்ட்ஸ் பொருட்களை உற்பத்தி செய்யணும் அப்படின்போது அந்த கம்ப்யூட்டரைஸ் நியூமரிக்கல் கண்ட்ரோல் மெஷின்ஸ் மூலமாக தான் இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதன் மூலமாக தான் ப்ரொடக்ஷனை வந்து ரொம்ப நுணுக்கமாகவும் அதிகமாகவும் வேகமாகவும் பண்ண முடியும். இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பத்தில் வந்து பொருட்களை வந்து ரொம்ப விரைவாக உற்பத்தி செய்து அதை பொதுமக்கள்கிட்ட சேர்த்த வேண்டிய கட்டாயம் இந்த ட்ரெண்டிங் மாடல் ட்ரெண்டில் ஏற்பட்டுருக்குது. ஸோ அந்த வகையில் தான் இந்த மாதிரி கம்ப்யூட்டரைஸ் நியூமரிக்கல் மிஷின் எல்லாம் நம்ம பயன்படுத்தும். இது சிஎன்சி மில்லிங் அப்படின்ற மிஷின். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து 2 வருஷம் இதில் பண்ணிட்டார். இந்த கோர்ஸ் படித்து முடித்தா எப்படி வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இந்த சிஎன்சி மிஷின் இல்லாத இண்டஸ்ட்ரி. ஸோ ஆட்டோமேட்டிவ் ப்ரிசிஷன் மேனுஃபேக்சரிங் பண்ணுற எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இந்த மிஷின் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த மிஷினில் ட்ரைனிங் எடுக்கிற ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து உடனடியாக வேலை வாய்ப்பு இருக்கும். பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட், டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி, இந்த டைட்டான் இன்ஜினியரிங் ஆட்டோமேஷன் உட்பட்ட எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இந்த மாதிரி சிஎன்சி மிஷின்ஸ் வந்து ஏராளமாக இப்போ பயன்படுத்துகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங், ஸோ ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சிஎன்சி ப்ரிசிஷன் மெஷினிங் பண்ணுறது தான் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த மாதிரியான வேலைகளுக்கு இந்த மிஷினில் பயிற்சி எடுக்கக்கூடிய அந்த டெக்னீஷியனுடைய தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாணவர் வந்து இப்போது 2வது வருஷம் படிச்சுட்டு இருக்காரு. இவரே இண்டிவிஜுவலாக அந்த மிஷினை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதில் வந்து ப்ரோக்ராம் பண்ணி அவங்க இருந்து வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த ஜாபுக்கு வந்து ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தம்பி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இதில் ஆஃப்செட் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த மெஷினில் வந்து ஆஃப்செட் எடுத்து செட் பண்ணுறீங்க. அது என்ன அந்த இது வந்து எக்ஸோட ஆஃப்செட். எக்ஸ் ஆஃப் ஃபினிஷிங் டூல். ஃபினிஷிங் டூல் இது ஃபினிஷிங் டூல். இந்த டூலோட டயா வந்து இந்த டயாவை வச்சு நாங்கள் ஆஃப்செட் எடுத்துட்டீங்க. இப்போ முடிஞ்சதா அது? இல்லை சார், இன்னும் ஒய் எடுக்கணும். ஹைட் ஆஃப்செட் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த ஆஃப்செட் எடுக்கிற விஷயங்கள், இந்த கட்டர்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுற விஷயங்கள், இந்த கண்ட்ரோல் பேனல், ஸோ இந்த பேனல் இந்த சிஸ்டத்தில் வந்து அவங்க ப்ரோக்ராம்லாம் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரியான சிஸ்டத்தெல்லாம் யூஸ் பண்ணி இதில் ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான டெக்னீஷியனுடைய தேவை இன்றைக்கி அதிக அளவில் இருக்குது. ஸோ இந்த கோர்ஸு படித்தாங்கன்னா எல்லா நிறுவனங்களுக்குமே வந்து வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி குறைஞ்சபட்சம் 18,000 அதிகபட்சம் 25,000 சம்பளம் வரைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரிகளை கூட்டு பிளேஸ்மெண்ட் ட்ரைவ் பண்ணியிருக்கிறோம். இந்த பிளேஸ்மெண்ட் ட்ரைவில் இந்த மாணவர்கள் எல்லாமே சேர்வாயிருக்கிறாங்க. எத்தனை கம்பெனி வந்தாங்க தம்பி? 8 கம்பெனி வந்தாங்களா? உங்களுக்கு எத்தனை கம்பெனி நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க? 8 கம்பெனி செலக்ட் ஆகிருக்கீங்க. எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு கிடைக்கிறதா சொன்னாங்க? வந்து எல்லா கம்பெனியும் மந்த்லி 18,000 டீல்ன்ற கம்பெனி வந்து 23 தராங்க. ஸோ டைட்டான் இன்ஜினியரிங் அண்ட் ஆட்டோமேஷன் அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் இந்த மாணவருக்கு வந்து 23,000 சம்பளம் கொடுக்கறதுக்கு இப்போவே அவங்க உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த முடித்து அவர் ஆகஸ்ட் மாதம் இந்த தேர்வு எழுதி முடிக்க போகிறாரு. அந்த தேர்வு எழுதி முடித்த உடனே அவர் இந்த ஸ்டீல் கம்பெனியில் போயிட போகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஐடி முடித்த உடனே அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் முடிச்சுட்டு பிறகும் அதுக்கு ஒரு நேஷனல் அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஸோ அதுவும் வந்து கூடுதல் சப்போர்ட்டாக ஒரு வேல்யூபிள் சர்டிஃபிகேட்டாக இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்லாம் வந்த பிறகு தான் அவங்க ஸ்கில்டு டெக்னீஷியன் அங்கீகாரத்தை அவங்க கிடைக்கும்.